கந்தபுராணம் தொடர்ச்சி. சென்ற வாரம் கடைசி பாடல், குவிந்துவிட்ட தேவர்களின் குவிகரம் கண்டான், புவிக்கே அளக்கும் பெருமான், தேவருக்கு வரமளித்தான், செவியில் குறை கேட்டு துயர்களையச் சம்மதித்தான். இந்த வாரம் திருவிளையாடல் நடத்த புறப்பட்டான். கிழவன் வழியிலே கிழத்தியை, மறுவே இல்லாத மாணிக்கத்தை தவக்கோலத்தில் கண்டான். திருவே, உருவின் உன்னதமே, தவம் யாரை குறித்து என்றான். விடையேறுபவன் விடை பெற்றான். சிவனை மணக்கத்தவம் தடை சற்றுமில்லாது எழில் மழலை பகன்றது. மழை இறந்த வெள்ளமென சிவன் கேலியாய்ச் சிரித்தான். வேறு ஆண் அகப்படவில்லையா? தோலாடை அணிபவன், ஏறும் வாகனமோ மாடு, திருவோடு கொள்கலம், மாறும் புவியில் அவனாடும் இடமோ சுடுகாடு. மாறும் புவியில் அவனாடும் இடமோ சுடுகாடு. அபச்சாரம் என்று முடங்கினாள். கேலிப்பேச்சாள், வெகுண்டாள். அவமே பேசும் கிழவனிடம் சிவன் பெருமை பழிக்காதீர், பவமே இக்கொடிய செயல் எனச் சினந்து சொன்னாள். இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று கோபத்துடன் கூறினாள். பங்கமில்லா தங்கமகன் அகலா நிற்றல் கண்டு பங்கைய புதுமலர் தான் செல்ல முயன்றாள். கைத்தலம் சட்டென பற்றினான், தன் மெய்யுறு காட்டினான். தைத்த முள் போல் இருந்த கிழவன் தலைவனாக மாற தை தை என குதித்தாள். மகிழ்ச்சி கடலில் மூழ்கினாள். தங்களையா தகாமல் திட்டினேன், வாய் வெந்து போகட்டும். உங்களையா வெகுண்டு விரட்டினேன், என் மனமே அழியட்டும். பங்கம் வந்ததே, நொந்தேன், மன்னியுங்கள் என்று மன்றாடினாள். பஞ்சை மெஞ்சிய வெண்மலரே, நெஞ்சில் கொஞ்சமும் வருந்தாதே. வஞ்சி, உன் வெஞ்சொல்லெல்லாம் செஞ்சொல்லாய் நான் கொண்டேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு, முறைப்படி மனம் முடிப்பேன். அண்டநாயகன் நவின்றான், கண் இமைக்கும் முன் நகன்றான். கண்டம் நீலமுடைய காதலன் கண்டு மிக களிப்புற்ற பெண்டிற் பெருந்திலகம் இல்லம் சென்றனள் இனிதே. சப்தரிஷிகள் இமயம் சென்றனர், முறைப்படி வெண்கேட்டனர். சப்தமென்று இமவான் சம்மதித்தான். சப்தரிஷிகள் மகிழ்வுடன் திரும்பினர். ஒப்பும் ஈடும் இல்லா அப்பனுக்கு திருமண ஏற்பாடு. தேவதச்சன் இமவான் நகரத்தை இந்திரம் லோகம் போல அமைத்தான். மூவருக்கும் முதல்வனான சிவனின் திருமணம் களை கட்டியது. யாவர்க்கும் உகந்த உத்திரத்தன்று இமவான் பெருமானை அழைத்தான். வரம்பில்லா தேவகணங்களுடன் வரம்பில்லா வரமருளும் கரம்படைத்த கணநாதன் திருமால், பிரம்மன், இந்திரன், சுரம் பிரித்து பாடும் நாரதர், ருத்திரர்கள் சூழ்ந்தார்கள். அஷ்டமூர்த்திகள், பூதகணங்கள், திக்கு பாலகர்கள், கிரகங்கள், சப்தரிஷிகள், கஷ்டங்கள் போக்கும் முனிவர்கள் ஆகியோர் அலைகடலென நிஷ்டை களைந்து விரைவாய்க் கணபதி நந்தியுடன் கூடினர். பிரம்மன் திவ்ய ஆபரணங்களை இறைமுன் பணிவாய் வைத்து, பரமனே, எங்களை மகிழ்விக்க இந்த ரத்ன ஆபரணங்களை சிறிதும் சிரமம் பாராமல் அணிந்து அருளுங்கள் என்றார். புருஷரி கடவுள் புன்முறுவலுடன் கொம்பு, பாம்பு, எலும்பு சரியாய் இரத்தின ஆபரணங்களாய் மாற மனம் கொண்டார். விரிசடையன் நினைத்த கணமே அவை அவ்வாறே மாறின. நந்தி முன் செல்ல அருந்தவரும் அமரரும் புகழ, சிந்தாமல் சிதறாமல் இசையை வெஞ்சையர் இனிது பாட, எந்தை கும்போதரன் மீது அடி வைத்து இடபமேறினார். சந்திர சூரியர் குடலையையும் வருணன் சாந்தாட்சியையும் இந்திரன் ஆலவட்டத்தையும் தாங்கி உடன் சென்றனர். துந்துபி முதலான இசைக்கருவிகளை பூதங்கள் இசைத்துச் சென்றன. சந்திர சூரியர் குடலையையும் வருணன் சாந்தாட்சியையும் இந்திரன் ஆலவட்டத்தையும் தாங்கி உடன் சென்றனர். துந்துபி முதலான இசைக்கருவிகளை பூதங்கள் இசைத்துச் சென்றன. பிரம்மன் புரோகிதராய் அமர, பிள்ளையாரே மஞ்சள் பிள்ளையாராக பரமனது திருமணச் சடங்கு இனிதே நடந்து முடிந்தது. பறந்து வந்த தேவர் பூமாரி பொழிந்து மகிழ்ந்தனர். இமவான் பொன்மாரி பொழிந்தான். தேவியை அம்மி மிதித்துச் சமமான அருந்ததியை காட்டி அனுக்கிரகம் அருமையாய் புரிந்தார். இமவான் தாம்பூலம் வழங்க திருக்கல்யாணம் இனிதே நிறைவுற்றது. ரதி கணவனை தர வேண்டினாள். சிவன் திருவுளம் சிந்திக்க மதிமுகத்துடன் மன்மதன் மனைவி மகிழத் தோன்றினான். சதிபதியை இணைத்த பரமன் விடையில் விடை பெற்றான்.